லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தோம் ஆக்சுவலாக நம்ம பிரதரோட சேனலில் என்ன பேர்டு போட்டிருக்கோன்றதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பார்ப்போம். வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாம். வேறு பேர்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பேஸ்டல் இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தோம் ஆக்சுவலாக நம்ம பிரதரோட சேனலில். ஸோ நல்ல ஒரு ரீச் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வாட்டி புதுசாக ஒரு வீடியோ இப்போ என்னென்ன பேர்டு போட்டிருக்கோன்றதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ பண்ணிகிட்டு இருந்தது பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி காக்டெயில்ஸ் மட்டும். ஸோ இப்போது பார்த்திங்கன்னா நம்ம கன்னூஸும் ஒரு 5 to 6 பேர் ஆட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த வாட்டி நம்ம ப்ரீட் பண்ணி சிக்ஸே வந்துட்டானுங்க. ஸோ இந்த பேரண்ட்டில் சிக்கு வந்திருக்கு. ஸோ வெயில் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாம். லைக் பீட்ரூட், கேரட், அப்புறம் நம்ம பச்சை பயிரும் கொடுக்கலாம். ஸோ வந்துட்டு கொஞ்சம் கிளைமேட் வந்துட்டு கொஞ்சம் சில்னஸ் வந்துருச்சுனாலே நீங்கள் பச்சை பயிறு ப்ளஸ் இந்த வெஜிடபிள்ஸை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்ச கொண்டக்கடலை அண்டு கோதுமை, ஸோ இது ரெண்டும் கொடுத்தாலே போதும். அண்ட் தென் சீட் மிக்ஸு நல்லா மார்னிங்கில் ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் கொடுத்தாலே போதுமானது தான். ஸோ நிறையா கஸ்டமர்ஸ் கால் பண்ணி கேட்க விஷயம் என்னென்னா, ப்ரீடிங் போட்டாச்சு, என்னோடய பேர்டு எக்கு வைக்குது, பட் ஆனால் 10 to 15 eggs 16 eggsலாம் வைக்குதுன்னு ஒரு பக்கம் எனக்கு ஃபோன் வருது. ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஃபீமேலாக இருக்கும். ஸோ ரெண்டு பேர்டும் ஃபீமேலாக இருக்கனால ஒரு 1 year ப்ளஸ் ஆகும் போது பேர்டு நல்லா மெச்சூர்ட் ஆகிடும். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக மஸ்டேக் வைக்க ஸ்டார்ட் பண்ணிவிடும். ஸோ மேல் அண்ட் ஃபீமேல் இல்லாமல் 2 ஃபீமேலாக இருந்தாலும் அது எக் அது பாட்டுக்கு வச்சுட்ருக்கும். பட் ஃபர்டைல்டாக இருக்காது, அன்ஃபர்டைல்டு எக்ஸ் தான் வைக்கும். ஸோ அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க, ப்ராப்பரான மேல் ஃபீமேல் இருக்கா. நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா நார்மல்ஸை தவிர வேறு பேர்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பேஸ்டல் இருக்குது, அண்ட் தென் க்ரீம் க்ரஸ்டட் இருக்குது, அண்ட் தென் அல்பினோ கிளியர் ப்ரைட்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் மியூட்டேஷன்ஸும் இருக்குது. ஸோ கன்னூர்ஸ்க்கு பேசிக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்னூர் மிக்ஸுனே ஷாப்ஸில் விற்கும். ஸோ நீங்கள் அந்த கன்னூர் மிக்ஸை வந்துட்டு நீங்கள் ப்ரொவைட் பண்ணிடலாம். அண்ட் தென் ஸ்நாக்கில் பார்த்தீங்கன்னா சோக்குட் ஐட்டம்ஸில் ரெகுலர் நம்ம காக்டெயில்ஸே தாராளமாக கொடுக்கலாம். ப்ளஸ் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா கொய்யா கொடுக்கலாம். ஸோ ஆப்பிள் வந்துட்டு ரொம்ப நிறையா கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது பார்த்திங்கன்னா சுகர் கண்டென்ட் ரொம்ப ஓவர். ஸோ அதை வந்துட்டு ரொம்ப லிமிட்டடாக சும்மா வீக்லி ஒரு சின்ன பீஸ் ஆஃப் ஆப்பிள் கொடுத்தா போதும். ஸோ பேர்ட் நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடும். பட் ஆப்பிள் கொஞ்சம் கம்மி பண்ணுறது நல்லது. ஸோ கொய்யா கொடுக்கலாம் தாராளமாக. நீங்கள் ரெகுலராக கொய்யா ஒரு சின்ன சின்ன பீஸ் கொடுக்கலாம். ஸோ ரெகுலராக ஃப்ரூட்ஸ் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சோக்குடு ஃபுட்ஸு ஆர்எல்ஸ் நம்ம முளை கட்டின பயிர் தாராளமாக கொடுக்கலாம். ஒரு பேரை வந்துட்டு நம்ம செட் பண்ண அப்புறம் அது சிக்ஸு வந்த அப்புறமா ஸோ ரெஸ்ட்டுன்னு கண்டிப்பாக பேர்டுக்கு கொடுத்தானோ. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேரண்ட்ஸு சிக்ஸுக்கு ஃபீட் பண்ணி கொஞ்சம் எப்படி சொல்கிறது, பாடி கொஞ்சம் வீக் ஆகிடும். ஸோ அதுக்கு மினிமமாக ஒரு 1-2 மாதம் நம்ம கன்ஃபார்மாக நமக்கு ரெஸ்ட்டு கொடுத்தே ஆகணும். அப்போ தான் அடுத்த கிளச்சில் உங்களுக்கு குவாலிட்டி எதிர்பார்க்க முடியும் சிக்ஸில். பேர் வந்துட்டு செட் பண்ணி முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பேர்டை இன்ட்ரோ பண்ணியாச்சு. ஸோ பாக்ஸும் கட்டியாச்சு. என்னோடய பேர்டு வந்துட்டு பாக்ஸ்குள்ளே போகலான்னு எனக்கு நிறையா ஃபோன் கால்ஸ் வருது. இப்போ நீங்கள் பேர்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு கேஜில் இன்ட்ரோ பண்ணிவிடுங்க. அண்ட் தென் வந்துட்டு பாக்ஸ் வந்துட்டு லெஃப்ட் ஆர் ரைட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேர்டை வந்துட்டு ஒரு 1 monthக்கு கேஜில் விடணும். ஸோ ரெண்டுமே வந்துட்டு நல்லா பாண்ட் ஆகிக்கும். அதே மாதிரி நீங்கள் நோட் பண்ணுற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர்டு எப்பயுமே லெஃப்ட் ஹேண்ட் சைட் பர்ச்சில் இருக்கா இல்லை ரைட் ஹேண்ட் சைட் பர்ச்சில் இருக்கான்றதை பாருங்கள். ஸோ லெஃப்ட் பர்ச்சில் எப்பயுமே அது நின்றுட்டு இருந்தால் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாக்ஸ் கட்டணும். அப்படி கட்டியும் அது பாக்ஸ்குள்ளே போகலன்னா நீங்கள் வந்துட்டு ரைட் ஹேண்ட் சைட் கட்டி பாருங்கள், கண்டிப்பாக அது ப்ரீட் ஆகிடும். ஸோ அது இடம் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டேஸ் இருக்கும், அவ்வளோதான். பட் ஒன்ஸ் செட் ஆகிட்டா அவன் கம்பல்சரி ரெகுலராக உங்களுக்கு சிக்ஸ் வந்துக்கிட்டே இருப்பான். நம்மள்கிட்ட ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே காக்டெயில்ஸ் ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸ் இருக்கும். அண்ட் தென் கன்னூஸ் ஹேண்ட் ஃபீடிங்ஸ் இருக்கும். ஸோ கன்னூஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது பைனாப்பிளும் நார்மல் பைனாப்பிள் அண்ட் பைனாப்பிளில் ரெட் ஃபேக்டர் அண்ட் ப்ளூ எல்லோ ஷேடட் இந்த பேர்ஸ் இருக்குது. ஸோ அரௌண்ட் ஒரு 6 to 7 பேர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மியூட்டேஷனில் என்ன சிக்ஸ் கேட்டாலும் நான் ரெடியாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அண்ட் தென் ஹேண்ட் ரைஸ்டு பேர்ட்ஸும் நம்மள்ட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். காக்டெயில்ஸும் இருக்கும், கன்னூஸும் இருக்கும். ஸோ அதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது பேர்ட்ஸ் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நம்மள்ட்ட என்ன கலெக்ஷன் டேம்டு பேர்ட்ஸ் இருக்கோம் பார்ப்போம். அது பேசுங்க. ஸோ இப்போது நம்ம வெளியே செட்டப் பத்தலன்னு பக்கத்தில் ஒரு சின்ன ரூம் இருக்குது. ஸோ அதில் தான் கன்னூஸ்லாம் போட்டிருக்கோம், அரௌண்ட் ஒரு 6 பேர்ஸ். அண்ட் தென் பின்னாடி இருக்க கேஜஸ் பார்த்தீங்கன்னா காக்டெயிலுக்கு ரெஸ்ட்டுக்காக ஃப்ரீ ஃப்ளைட் கேஜஸ்ஸு. ஸோ அது சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 2க்கு 2. ஸோ மேல் தனியாக ஃபீமேல்ஸ் தனியாக அதில் செப்பரேட்டடாக எப்பயுமே வச்சுருப்பேன். அண்ட் தென் சென்டரில் இருக்க பேர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட லைனேஜஸ் தான். எல்லாமே சிக்கிலேருந்து ஹோல்ட் பண்ணி நான் அடுத்த சீசனுக்கு ப்ரீடிங்க்கு ரெடியாக வச்சுட்ருக்கேன். ஸோ பேர்டு ஏதாவது வேணும்னா பேர்டு ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸு எதுனாலும் சொல்லுங்கள், நான் கால் பண்ணுங்கள், நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன்.